guys, welcome to ELAYA vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம என்ன அன்பாக்சிங் பண்ண போகிறோம்னா ஹெட்ஃபோன் தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஹெட்ஃபோன் பேர் வந்திங்கன்னா இன்ஃபினிட்டி ஜிப் 100. ஸோ அந்த ஹெட்ஃபோன் பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் போய்ட்டு அன்பாக்சிங் வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஹெட்ஃபோன் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். ஸோ 550 வந்துச்சு. எனக்கு டோட்டல் டெலிவரி ஃபீஸோட சேர்த்து 550 வந்துச்சு. நான் ஏற்கனவே இது ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இது ராங்காக வந்திருக்கா கரெக்டாக வந்திருக்கான்னு சொல்லி பார்த்துட்டேன். எல்லாம் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ வீடியோ பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் நம்ம இன்ட்ரோலே அந்த ஹெட்ஃபோன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அந்த ஹெட்ஃபோன் எப்படி யூஸ் பண்ணுற ஸ்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதான் நம்ம காதுக்கு போகிற பட்ஸு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 4 பட்ஸ் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு மீடியமாக இருக்கும், அடுத்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதோட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு சின்னதை தூக்கி போட்டுட்டேன். எனக்கு காதுக்கு செட் ஆகிற மாதிரி நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெட்ஃபோன் பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைன்னா சொல்லணும். ஏன்னா அந்த ஹெட்ஃபோன் செம்ம ஹெட்ஃபோன், 80 வரை சூப்பராக கேட்கும், பேஸும் சூப்பராக கேட்கும். அண்ட் தென் இந்த ஹெட்ஃபோன் ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா வாங்கினாங்க, அப்புறம் எங்கள் அண்ணா வாங்கினாங்க. ஸோ இப்போ நான் வாங்கிட்டேன். ஏன்னா இன்ஃபினிட்டி ப்ரொமோட் பண்ணல, எனக்கு இன்ஃபினிட்டி பிடிக்கும். என்னோடய ஓனர்ஷிப் ரிவ்யூ தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ சூப்பராக இருக்கும். இந்த ஹெட்ஃபோன் நீங்கள் வேணால் வாங்கி விடுங்க. ஒர்த்தபுள் தான். 550க்கு செம்ம ஒர்த்தபுள். அப்படி நீங்கள் இது நல்லா இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லலாம். கண்டிப்பாக அது நல்லாவாக இருக்காமல் போக கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கம்ஃபர்ட் ஃபிட்டும். ஸோ ஆனால் ஒன்று பிரச்சனை, இது வாட்டர் ப்ரூஃப் இல்லை. அது மட்டும்தான் கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது. ஸோ மற்றபடி சூப்பர் ஹெட்ஃபோன் தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா இல்லை 80 சூப்பராக கேட்கும், பேஸ் சூப்பராக கேட்கும். அண்ட் தென் ஒரு பர்ஃபெக்ட் ஹெட்ஃபோன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. ஸோ இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ, ஃபஸ்ட்டு யூடியூப் வீடியோ, ஃபஸ்ட்டு சேனலும் கூட. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா, பை பை, see you. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிவிட்டு போயிருங்க. அண்ட் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு போயிருங்க. டாட்டா, பை பை, see you guys.